நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரி கட்டுமல்ல மட்டத்தி அந்தை பாபொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ் அங்கே இங்கே வாருங்க வத்துல பட்டர்கா புதிரி வட்டன பெலுந்தா இது மல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெட்டங்கா ஒரு சப்பல்ல கலம்பா Get sulu sulu, helicopter yaranga, wipe akila namatla, illa unat noya namma, waiting at the samba, kanda samba so, motive ito ya lagi, motive ito ya lagi.